தோழர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, விருதுநகரில் ஒரு பெண்ணை, அதுவும் தலித் பெண்ணை, கிட்டத்தட்ட 8 பேர் கொண்ட கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நிகழ்வுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். குறிப்பாக நாம் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெண்ணிற்காக போராடுகிற இயக்கமாக தமிழ் புலிகள் இங்கே களம் காணுகிறது. ஒரு பெண் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே புலிகள் நிற்கும் என்பதில் ஐயமில்லை என்பது அனைவரும் அறிந்தது. இங்கே பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக இங்கே கூடியிருக்கிற ஜனநாயக சக்திகள் நாங்கள் அனைவரும் அந்த பெண்ணிற்கு ஆதரவாகவும் அந்த குடும்பத்திற்கு ஆதரவை தெரிவிக்கும் வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அந்த பெண்ணிற்கு இழப்பீடாக கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த பெண்ணிற்காக ஒரு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என தமிழ் புலிகள் கட்சி ஆளும் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுக்கிறது. அதுபோக இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையில் கிட்டத்தட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது. 8 பேர் மட்டுமல்ல, இன்னும் திமுக நிர்வாகிகள் பல பேர் உள்ளார்கள் என சுற்று வட்டார அறிக்கை சொல்லுகிறது. காவல்துறை அதிகாரி அவர்கள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அனைவரையும் கைது செய்து தூக்கிலிட வேண்டும் என தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.